காவல்துறை முற்றிலுமாக செயலிழந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அங்கமாக காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. குற்ற சம்பவங்களை தடுப்பதற்கு தவறி இருக்கிறது, நடவடிக்கை எடுப்பதற்கு மறுக்கிறது என்று பலமுறை எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் பல்வேறு கட்டங்களிலே பொதுவெளியிலும் சட்டமன்றத்திலும் இந்த குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆளுநர் இடத்திலும் பல்வேறு காலகட்டங்களிலே நாங்கள் இந்த குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக 24 மணி நேரமும் டாஸ்மாக் விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 24 மணி நேரமும் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பள்ளி, அனைத்து கல்லூரி வாசல்களிலும், அனைத்து மக்கள் கூடுகின்ற அனைத்து பகுதியிலும் சர்வசாதாரணமாக கஞ்சா விற்பனையாகிறது. அதிலும் குறிப்பாக திரு மு.க. ஸ்டாலின் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற காலத்திலிருந்து இந்த ஆட்சியிலே செய்திருக்கின்ற ஒரே சாதனை, அவருடைய சொல்லுகின்ற நான் தான் இந்தியாவுடைய சிறந்த முதலமைச்சர் என்று சொல்கின்ற திரு மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியிலே அவர்கள் செய்திருக்கின்ற மிகப்பெரிய சாதனை கஞ்சா சாக்லேட். அதுதான் இன்றைக்கு இப்படி எங்கே பார்த்தாலும் இன்றைக்கு கஞ்சா விற்பனையாகி கொண்டிருக்கு. இது ஏதோ நாங்கள் எதிர்கட்சி ஆளுங்கட்சி மீது வைக்கிற குற்றச்சாட்டு இல்லை. இது அனைவருக்கும் தெரிந்த உண்மை, அனைத்து மக்களுக்கும் தெரிந்த உண்மை. இதில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்றெல்லாம் இல்லை, எல்லோருமே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆளுங்கட்சி குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகளும் இதில் பாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் காதலை போட்டுக் கொள்ளாமல் எதை சொன்னாலும், இப்போது விழுப்புரம் மாவட்டத்திலே, விழுப்புரம் தலைநகரம், அந்த விழுப்புரத்திலே நான் பல்வேறு காலகட்டத்திலே சொல்லியிருக்கிறேன், விழுப்புரம் மாவட்டம் முழுக்க கஞ்சா விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, போதை விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, காவல்துறை நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னாலும் இதுவரை காவல்துறை, விழுப்புரம் மாவட்டத்துடைய காவல்துறை தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது, செயல்பட தவறியிருக்கிறது. பல்வேறு குற்ற சம்பவங்கள், இதனால் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது விழுப்புரம் மாவட்டத்தில். ஒரு 10 நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா வளனூரிலே திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மூதாட்டியை அடித்து உதைத்து மிரட்டி தன்னுடைய சொத்தை, அவருடைய சொத்தை எழுதி தருமாறு போதை ஆட்களை அடித்து மிரட்டியிருக்கிறார். விக்கிரவாண்டியிலே ஒரு பெண்ணும் ஆணும் செல்கின்ற போது அந்த ஆணை அடித்து அந்த இளம்பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறது போதையில். இதுவரை அந்த குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதே போன்று போதையிலே ஒரு கல்லூரி பெண்ணை, நர்சிங் படித்துக் கொண்டிருக்கிற பெண்ணை அதே விக்கிரவாண்டியிலே, ராதாபுரத்திலே பட்டப்பகலிலே குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி விழுப்புரம் மாவட்டத்திலே இப்படிப்பட்ட கஞ்சா போதையால் மிகப்பெரிய குற்ற சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வியாபாரிகள் நிம்மதியாக தொழில் செய்ய முடியவில்லை. பள்ளிக்கு செல்கின்ற மாணவ மாணவிகள் நிம்மதியாக வீட்டுக்கு வர முடியவில்லை. இளம்பெண்களுக்கு உயிருக்கும் ஆபத்து, அவர்களுடைய கற்புக்கும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிற நிலை இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய முன்தினம் இந்த சம்பவம் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த குத்தி கஞ்சா போதையிலே, இருவரும் அண்ணன் தம்பிகள், இருவரும் கஞ்சா போதையிலே ஒரு பெண்ணை ஆபத்திலிருந்து காப்பாற்ற முயன்ற போது பட்டப்பகலிலே குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இதனுடைய பின்னணியிலே என்ன காரணம் என்றால், இரண்டு பேரும் முழுக்க கஞ்சா போதை. இது ஏதோ போலீஸ் தங்களுடைய தவறை மறைப்பதற்காக, இல்லை முதலமைச்சர் தன்னுடைய நிர்வாக திறமையை மறைப்பதற்காக நடந்த சம்பவத்தை முழுமையாக சொல்லாமல், சட்டமன்றத்திலே எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், பொதுச் செயலாளர்கள் இந்த சம்பவத்தை சொன்னபோது, இது ஏதோ அவருடைய தந்தைக்கும் ஏதோ ஒரு பொண்ணுக்கும் இருந்த கள்ள தொடர்பால் அவருடைய பிள்ளைகள் கோபத்தில் அவர் அடிக்க சென்ற போது இது நடந்ததாக போதை என்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் தனிப்பட்ட பிரச்சனை என்ற காரணத்தால் எடுத்து சென்றிருக்கிறார். ஆனால் இல்லை, இந்த சம்பவம் முந்தானத்து 4 மணி அளவில் இருந்தே அந்த இருவரும் கஞ்சா போதையிலே விழுப்புரத்தில் பல்வேறு இடத்திலே அவர்கள் தகராறு செய்திருக்கிறார்கள். முதலே 4 மணிக்கு ஏஜிஎஸ் திருமண மண்டபத்திலே அதனுடைய மேலாளரை அடித்திருக்கிறார். 4:45 ஒரு ஆயில் மில்லிலே புண்ணியக்கோட்டி என்பவரை வயிற்றில் குத்திருக்கிறார். தீபக் என்பவரை மூஞ்சிலே குத்திருக்கிறார். இதுவரை
அந்த வயிற்றிலே குத்துவப்பட்ட அந்த புண்ணிய கோட்டிக்கும் தீபக்கும் இதுவரை காவல்துறை முதல் தகவல் வரைக்கும் தாக்கல் செய்யப்படவில்லை. அதற்கு பிறகு அந்த எம்ஜி ரோடிலே சென்ற மாணவர்களை அடித்து தாக்கியிருக்கிறார். அதற்கு பிறகுதான் அந்த எம்ஜி ரோடில் இருக்கிற இந்த கடையிலே இந்த சம்பவம், கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஆக 4 மணியிலிருந்து காவல்துறைக்கு இந்த இருவரும் கஞ்சா போதையிலே விழுப்புரம் நகரத்திலே பஜாரிலே தகராறு செய்து கொண்டிருக்கிறார்கள், பொதுமக்களை தாக்குகிறார்கள், கடைகளை சூறையாடுகிறார்கள் என்று தகவல் தெரிந்தும் இந்த காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, செயலிழந்திருக்கிறது. வேடிக்கை பார்க்கவில்லை, அவருடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த இருவரும் ராஜசேகரன், வல்லரசு என்ற குற்றவாளி இருவரும் யார்? திமுகவுடைய தீவிர உறுப்பினர்கள். அவர் அணிந்திருந்த பணியிலே மாண்புமிகு முதலமைச்சருடைய ஸ்டாலினுடைய படத்தை போட்டிருக்கிறார்கள். திமுகவுடைய கரை கட்டியே பணியை போட்ட அந்த படத்தில் முதலமைச்சர் படத்தை போட்டு விழுப்புரம் நகரம் முழுவதும் நேற்று அட்டூழியம் செய்திருக்கிறார்கள், கடைகளை சூறையாடி இருக்கிறார்கள், மாணவர்களை தாக்கியிருக்கிறார்கள். சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த அந்த இப்ராஹிம் ராஜா என்கிறவரை நோன்பு காலத்திலே அவரை கொலை செய்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு சம்பவம். விழுப்புரம் நகரத்திலே எங்களுடைய ஆட்சி காலத்திலே 10 ஆண்டு காலம் ஆட்சி காலத்திலே இந்த விழுப்புரம் அமைதியாக இருந்தது. எந்த வியாபாரிகளுக்காவது பொதுமக்களுக்காவது எங்கேயாவது ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறதா? வியாபாரிகள் மிரட்டப்பட்டிருக்கிறார்களா, தாக்கப்பட்டிருக்கிறார்களா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு என்ன, ஆட்சி பொறுப்பேற்று 2 ஆண்டு காலத்திலே 2006, 2011 திமுக ஆட்சி காலத்திலே நடைபெற்ற நில அபகரிப்பு, அடிதடி, கொலை இந்த சம்பவம் மீண்டும் இப்போது அரங்கேற ஆரம்பித்திருக்கிறது திமுக ஆட்சியிலே. ஆகவே பாதிக்கப்பட்ட இந்த விழுப்புரம் காவல்துறை இப்போயாவது விழித்துக் கொண்டு செயலிழந்திருக்கிற காவல்துறை செயலிழந்தும் கூட நான் சொல்ல மாட்டேன். திறமையான காவல்துறை, தமிழகத்துடைய காவல்துறை திறமையான காவல்துறை. ஆனால் இன்றைக்கு திறமையற்ற ஒரு முதலமைச்சர் கீழே செயல்படுவதால் அந்த காவல்துறையும் திறமை எழுந்து காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு டிஜிபியா இருக்கிறவர் இன்றைக்கு ஒரு ஷோகேஸ் பொம்மையாக, எப்படி முதலமைச்சர் ஒரு ஷோகேஸ் பொம்மையாக, அதே போன்று இன்றைக்கு டிஜிபியும் இன்றைக்கு தன்னை ஷோ பண்ணிக்கொண்டு இன்றைக்கு தன்னுடைய கடமையை செய்வதற்கு தவறி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதில் கடமை தவறிய விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் இந்த கஞ்சா விற்பனையை காவல்துறையுடைய உதவியோடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த வியாபாரத்தை முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும். அதற்கு துணை போய் கொண்டிருக்கின்ற அனைத்து அலுவலர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ரவுடிசம் அது யாராக இருந்தாலும், திமுக இருந்தாலும் சரி, எங்களுடைய எதிர்கட்சி யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காமல் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், வியாபாரிகளுக்கு சுதந்திரமாக அமைதியான முறையில் வியாபாரம் செய்வதற்கு இந்த அரசு வழி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்த சம்பவத்திலே உயிரிழந்திருக்கின்ற அந்த சகோதரனுக்கு அரசு, எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்கள் கட்சியின் சார்பாக 1 லட்சம் ரூபாய் இன்றைக்கு நிவாரணம் வழங்க சொல்லி எங்களுக்கு ஆணையிட்டு அவருடைய சார்பாக இன்றைக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நேற்று இதை சட்டமன்றத்தில் பதிலளித்த முதலமைச்சர், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அந்த பாதிக்கப்பட்டு இறந்தவருக்கு அரசின் சார்பாக நிதி அளிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போதும் முதலமைச்சர் அதை பற்றி வாயே திறக்கவில்லை. தேர்தல் நேரத்தில் மட்டும் சிறுபான்மையர் என்று வாய்க்கிலேயே பேசும் முதலமைச்சர் ஒரு சிறுபான்மையர் சமுதாயத்தை சேர்ந்த, அதுவும் நோன்பு காலத்திலே அந்த நோன்புக்காக கஞ்சி வாங்குவதற்காக, அரிசி வாங்குவதற்காக கடைக்கு வந்த அந்த சிறுபான்மையினத்தை சேர்ந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். யாரால்? திமுகவுடைய முதலமைச்சர் படத்தை போட்டுக்கொண்டு கொலை செய்தவர்களுக்கு இன்றைக்கு இந்த முதலமைச்சர் வக்காலத்து வாங்கி கொண்டு அந்த சிறுபான்மையருக்கு எந்த நிதியும் இதுவரை அறிவிக்கவில்லை. ஆகவே தமிழக அரசு அவருக்கு உரிய நிதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.